வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் இருக்கோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து சென்னையில் வந்து பயங்கரமாக வந்து மழை பெய்யுது. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சூடாக வந்து சிக்கன் பாப்கார்னும் சிக்கன் பக்கோடாவும் ஒரே கடையில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எங்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ்க்கு அப்படியே வந்து ஒரு மண்டபம் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் ஸ்டாலு. அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பாப்கார்னு, அதுக்கப்புறம் வந்து பக்கோடா, போன்லெஸ்ஸாகவும் போனாவும், அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு வந்து KFC ஸ்டைல் லெக் பீஸு எல்லாமே வேறு லெவலில் ஃப்ரை பண்ணி தராங்க. ஸோ வீடியோவில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடு பிரிட்ஜு திறந்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து சும்மா ஒரு ரைடு வந்து பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்படியே இங்கே வந்து சாப்பிட்டு அதையும் வந்து போட போகிறேன். சாப்பிட்றதெல்லாம் காட்ட மாட்டேன், சும்மா வந்து அதை மட்டும் காட்டிட்டு நேராக வந்து கோயம்பேடு போகலாம். கைஸ், KFC ஸ்டைல் சிக்கன் பாப்கார்னு வேறு லெவல், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு KFC ஸ்டைல் சிக்கன் பாப்கார்ன் சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து வாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் நம்ம பவர் ஹவுஸு கல்யாண மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. அந்த பாப்கார்ன் மேலே வந்து ஒரு பவுடர் வந்து போட்டிருந்தோம், செம்மையாக இருந்துச்சு. அது நம்ம கேட்டோன்னா எக்ஸ்ட்ராவும் போடுவாங்க. சாஸு, அந்த பவுடர், அந்த சிக்கன் வந்து சாப்பிட்றப்ப வேறு லெவலில் இருந்தது. ஸோ இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி ஆகுது. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது மேலே வந்து போகணும். ஸோ வாங்க வந்து போகலாம்.
கைஸ் உங்களுக்கு வீடியோ வந்து பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கோயம்பேடு பிரிட்ஜு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கழிச்சு கட்டியிருக்காங்க. செம்ம டிராஃபிக்காக இருக்கும் கைஸ். ஈவினிங் டைம்லாம் அந்த இடத்த கிராஸ் பண்ணோம் அப்படின்னாலே வெறுத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு பிரிட்ஜை வந்து திறந்துருக்காங்க. செம்ம ரிலீஃபாக இருக்குது. அந்த பக்கம் ட்ராவல் பண்ணுறவங்க, சும்மா அப்படி ரைடு போகிறவங்க, ரைடுன்னு இல்லை, அந்த பக்கம் போகிறவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியும். ஸோ நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் போயிருந்தீங்கன்னாலும் சொல்லுங்கள். அடுத்து வந்து வரப்போகிற வீடியோ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ, ஒரு சின்ன ஒரு அன்பாக்சிங்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு vlogging செட்டப்பு. ஸோ மோட்டோ vlogging பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கான ஒரு செட்டப் வீடியோ தான் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம சீப்பாக மோட்டோ vlogging பண்ணுறதுக்கான ஒரு செட்டப் தான் அந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன வீடியோஸ் வந்து பண்ணலான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எஸ், until then, Viracally signing out. Bye.